Hi friends, இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறது ப்ராப்பராக எப்படி ஹை குவாலிட்டி சீஸ் கோத்து மேக் பண்ணுறேன்னு சொல்லி. வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா நீங்களும் ஒரு சீஸ் கோத்து செஃப்பாக மாறலாம். முதல்ல ஃபுல்லாக சீசன் பண்ண பேனில் தேவையான அளவு ஆயிலை விட்டுக்கோங்க. நான் 3 சீஸ் கோத்தை உங்களுக்கு மேக் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. தேவையான ஆயிலுக்கு மேலே வெங்காயம் கருவேப்பிலை ரம்பன்னு சொல்லி வாசனை வரதுக்காக வேண்டி தாளிப்பை விட்டுக்கோங்க. அதை கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் முட்டையை போட்டு அந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. முட்டை நல்லா ஃப்ரை ஆகணும். முட்டை ஃப்ரை ஆகினா தான் முட்டையோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக காட்டும். இப்போ நான் எட் பண்ணுறது தக்காளி, வெங்காயம், கறிமிளகாய், ஒனியன், டொமேட்டோ, கேப்சிகம்னு சொல்லி தான் நான் எட் பண்ணி அந்த முட்டையோடு சேர்த்து ஃப்ரை பண்ணுறேன். தேவையான அளவு சீஸ் எட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் தேவையோ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சீஸை எட் பண்ணிக்கொள்ளலாம். சீஸை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. பட்ட சுவையை இன்னும் அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு மெத்தடாக இருக்கும். தேவையான அளவு ஹை குவாலிட்டி டொமேட்டோ சாஸை எட் பண்ணிக்கோங்க. ஒரு போர்ஷன் கொத்துக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் எட் பண்ணுறேன். அதே போல் 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பேஸ்ட்டு எட் பண்ணுறேன் ஒரு கொத்துக்கு. ஒரு சீஸ் கொத்துக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட், 1/2 டேபிள் ஸ்பூன் எம்எஸ்ஜி, உங்களுக்கு தேவையான பெப்பர் அண்ட் சால்ட் எட் பண்ணிக்கொள்ளலாம். மேலதிகமாக நீங்கள் சுவையூட்டணுன்னா சிக்கன் ஸ்டாக் எட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நான் எட் பண்ண போகிறது ஃப்ரை பண்ணின துண்டுகளாக உடைக்கப்பட்ட 3/4 சிக்கன். நம்ம இதுவரை போட்ட மசாலாவோட சேர்த்து எட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எல்லா கலவையும் மிக்ஸ் ஆனதும் கொத்து ரொட்டியை 3 போர்ஷன் கொத்து ரொட்டி நாங்கள் எட் பண்ணி கொள்கிறோம். கொத்து ரொட்டியை எட் பண்ணினதும் கொஞ்ச நேரம் நல்லா ஹீட் கொத்து ரொட்டியை தொடுற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி கொண்டே இருக்கணும். அதிக அளவு அடிப்பிடிக்காமல் ஒரு மெதுவான நிலை வாரத்துக்கு கொத்து ரொட்டியை இயன்ற அளவு நல்லா ஃப்ரை பண்ணி கொத்து ரொட்டியோட பொதுவான ஒரு நல்ல நிறம் வந்ததோட அதை ஸ்டாக் பண்ணிக்கொள்ளணும். நல்ல ஒரு மிக்சிங் ஆகிட்டு ஒரு ப்ரௌனியான கலர்ஸ் வந்துட்டு அதோடு சேர்த்து கொத்து ரொட்டியோட டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம எட் பண்ண போகிறது கொத்து ரொட்டியோட மேலால் தான் மில்கை எட் பண்ண போகிறோம். கொத்து ரொட்டியோட மேலால் மில்கை எட் பண்ணும் பொழுது கொத்து ரொட்டி உறிஞ்சு கொள்ளும். கிட்டத்தட்ட 3 சீஸ் கொத்து மேக் பண்ணுறதுனால நான் 1.5 லிட்டர் மில்க் போடுறேன். அதுக்கு உங்களுக்கு குறைவாகவோ அதிகமாகவோ எட் பண்ணிக்கொள்ளக்கூடிய சான்சஸ் இருக்குது. கிட்ட தேவைக்கு ஏற்ற மாதிரி மில்கை எட் பண்ணிக்கோங்க. மில்கை போட்டதும் அடிப்பாதி கருகாமல் இருக்க நல்லா கொத்து ரொட்டியை கரண்டியால் கிண்டி கொண்டே இருங்க. கொத்து ரொட்டியை ஒரே இடத்துல வச்சு நம்ம கிண்டி கொண்டு அடி பிடிக்கக்கூடிய சான்சஸ் நிறையவே இருக்குது. எல்லா பகுதிகள்லையும் கொத்துக்கு மில்க் வந்து எட் ஆகும். அதனால் தேவையான அளவு நல்லாவே கிண்டி கொண்டு நல்ல ஒரு கொதிக்கிற நிலையை அடைவர காட்டியும் பேனை சாதாரணமான முறையில் ஆட்டிக்கொண்டுருங்க. எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நல்லா ஃப்ரை பண்ணால் தான் அதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஆனாலும் நம்ம ஃப்ரை பண்ணும் பொழுது மிச்சம் கவனமாக அடி பிடிக்காத மாதிரி அதை மேக் பண்ணுறதுக்கு நம்ம பழகிக்கொள்ளணும். பால் இன்னும் வற்றணும். பால் வற்றுறதோட இந்த கொத்து ரொட்டியோட பெஸ்ட்டான ஒரு லெவலுக்கு வந்துடும். இப்போது நான் பேனை ஆட்டும் பொழுது உங்களுக்கு விளங்கி இருக்கும். திக்னஸான ஒரு பதம் வந்ததும் அப்படியே நீங்கள் நிறுத்திக்கொள்ளலாம். அது வரைக்கும் பேனை ஆட்டிக்கொண்டு கட்டாயமாக டேஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சால்ட்லேயாவது ஸ்பைஸிலேயாவது ஏதாவது குறைபாடு இருந்தால் அதுக்கு ஏற்றாற் போல் ஸ்பைஸை எட் பண்ணிக்கோங்க. வேறு லெவல் அல்டிமேட் கொத்து ரொட்டியை இப்போ நான் உங்களுக்கு மேக் பண்ணி காட்டிருக்கேன். இது போன்ற இன்னும் நிறைய வீடியோவில் தர இருக்கேன். இது வரைக்கும் என்னோடய யூடியூப் சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடலண்டா உடனடியாக யூடியூபுடைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது பிரயோஜனமாக இருந்தால் கட்டாயமாக ஷேர் பண்ண மறக்காதீங்க.
இணைந்திருங்கள். See you next video.